ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம். லெட்ஸ் ஸ்டார்ட் த கிராஃப். நான் உங்கள் ஸ்ரீநிதி. வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி க்ளே கிராக்கிள் தான் வந்துட்டு செய்ய போகிறோம். இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ அதுக்காக நம்ம வந்துட்டு க்ளே தான் தேவைப்படும். அதனால் நம்ம க்ளே வந்து எடுத்துக்கலாம். எந்த கலராக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இப்போ அதை வந்துட்டு கொஞ்சமாக அது க்ளே கிராக்கிள் செய்கிறதுக்காக இது எடுத்துக்கலாம். க்ளே அதை வந்துட்டு இந்த அங்கங்கே கீழி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் நீட்டாக வந்துட்டு நல்லா கையை வச்சு அதை நல்லா சுற்றிக்கலாம். இந்த மாதிரி நீட்டாக இருக்கணும். இந்த மாதிரி ஒரு பால் மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட இருக்கிற ஏதாச்சும் ஒரு ஸ்டிக் எடுத்துக்கோங்க. நான் பெயிண்ட் ப்ரஷ் பின்னாடி அது சன்னமாக தான் இருக்கும். அதனால் அதில் பின்னாடி சொருகிக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு மெயினாக தேவைப்படுறது நெயில் பாலிஷ். உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்கோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் க்ளே கிராக்கிளுக்காக செஞ்சுக்கலாம். இப்போ நான் பிளாக் கலர் எடுத்திருக்கேன். வேஸ்ட்டாக இருக்கிற நெயில் பாலிஷாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் லேயராக நெயில் பாலிஷ் இதில் கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இப்போ ஒரு லேயர் கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையாக பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு கொஞ்சம் ஊற்றி பண்ணிங்கன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம நெயில் பாலிஷ் டிப் பண்ண தேவையில்லை. ஓகே, இந்த மாதிரி தான் ஃபுல்லாக பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு சவுண்டு எஃபெக்ட் அழகாக சூப்பராக நிறையா கேட்குற மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்காக நம்மளுக்கு நிறையா லேயர்ஸ் நெயில் பாலிஷ் போட வேண்டியது இருக்கும். இப்போ இது என்ன பண்ணுறதுன்னு கேட்பீங்க. இதான் நான் வச்சுருக்கேன் இல்லையா, நான் ஒரு சொம்பு மேலே இதை நிற்க வச்சுருக்கேன். அப்படி வச்சிங்கன்னா அது அப்படியே நின்றுக்கும், சீக்கிரமாக காஞ்சிடும். இப்போ இன்னொன்று மெத்தட் எப்படி பண்ண போகிறோன்னா, ஒரு பூனைக்குட்டி இருக்கு இல்லையா, அதோட அந்த ஹெட் இருக்கு இல்லையா, அந்த ஷேப்புக்கு தான் பண்ண போகிறோம். ஆக்சுவலி இது நான் அந்த மாதிரி பண்ண போகிறது கிடையாது. உங்களுக்கு நான் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் இதே மாதிரி பண்ணிக்கோங்க. ஓகே, நான் இப்போ ரெண்டாவது மெத்தடுக்கும் இந்த மாதிரி ரோல் பண்ணிட்டேன். இப்போ அதனால் பட்டையாக்கிக்கலாம். கையை வச்சு அப்படியே ரொம்ப மொத்தமாக பட்டையாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தர்மாக்கோல் பால்ஸ் போட போகிறோம். கொஞ்சம் மட்டும் போட்டுக்கோங்க. அந்த க்ளேக்கு அளவாக போட்டுக்கோங்க. அது அப்படி உங்ககிட்ட இது இல்லைன்னா நீங்கள் கிளிட்டர்ஸ் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். கிளிட்டர்ஸ்னால் ஜிகினா இல்லைன்னா ஜிம்கீஸ் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் முதல்ல பண்ணியிருந்தேன் இல்லையா, சும்மா க்ளே மட்டும் வச்சு பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நீட்டாக இதை நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் இந்த மாதிரி கிளிட்டர்ஸ் இருந்தால் இதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு பெயிண்ட் ப்ரஷ்ஷோட பின்னாடி இதை குத்திக்கலாம். இப்போ மறுபடியும் நம்ம இதில் நெயில் பாலிஷ் அடிச்சுக்க போகிறோம். இப்போ இது காஞ்சிருச்சு. இது நான் உங்களுக்கு காமிக்கல லேயர் பண்ணுறதுக்கு. ஒரு 10 லேயர் வரைக்கும் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சவுண்ட் எஃபெக்ட் எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நான் ஒரு 5 or 6 லேயர்ஸ் தான் நான் கொடுத்துருக்கேன். இப்போ இதுக்கும் நம்ம கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்மளோட கிராக்கிள்ஸ்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம விளையாட போகிறோம். பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு? ஓகே, இப்போ இதில் எதில் தர்மாக்கோல் பால்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டா செகண்டா அப்படின்னு கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, இப்போ நான் செகண்ட் எடுத்திருக்கேன். நான் கரெக்டாக இதில் எடுத்திருக்கேன். இதில் தான் தர்மாக்கோல் பால் இருக்குது. நீங்களும் கரெக்டாக சொல்லியிருக்கீங்களான்னு கமெண்ட்ஸை நான் செக் பண்ணி பார்ப்பேன். மறக்காமல்
கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.